வணக்க நேயர்களே! இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தான் பார்க்க போறோம். அது தெளிவா பார்க்கலாம். ஃபுல் சர்வீஸ் அதாவது வாஷிங் மிஷின் ஃபுல் சர்வீஸ் ஃப்ரிட்ஜ் பண்றது தான். வாங்க உள்ள போய் தெளிவா நீட்டா பார்க்கலாம் எப்படின்னு. வெல்கம் டு அஸ்தல் தமிழ் டெக். இப்பொழுது நம்ம வாஷிங் மிஷின் எல்ஜி டாப் லோடு தான் பார்க்குறோம். இது டாப் லோடு, இது எல்ஜி. நம்ம மேல் கவரை முன்னாடியே நான் கழட்டிட்டேன். செக் நெட்டு எல்லாமே கழட்டிட்டேன். எல்ஜி இந்த மாடல் தான். பேக் கவர் டோரு கரெக்டாக பத்திரமா கழட்டணும். இது உடஞ்சதுன்னா நமக்கு கிடைக்காது. மெயின் இம்பார்ட்டண்ட் போர்டு எல்லாமே இருக்குது. பட் 1 by 1 நமக்கு முக்கியமாக 1 by 1 எல்லாமே இது பாடியோட மேல் பாகம் டோரு, மேல் பாகம் டோரு. அதுக்கப்புறம் இது இது மேஜிக் ஃபில்டர், இது ப்ரெஷர் சென்சர். அப்புறம் அந்தாண்ட இருக்கிற செக் நட்டு, இது மேல் பாடி, இதுதான் செக் நட்டு, இது நிப்ளர். இதில் பாருங்கள் அழுக்கு எவ்வளவு இருக்குன்னு. இந்த இதில் கழட்டும் போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம் பாடியில் அழுக்கு எவ்வளோ இருக்குன்னு நல்லாவே தெரியும். இது ஒரு அறிகுறி. அதாவது ஒரு பாடியில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு அது தெரிஞ்சுக்கலாம். பில்லர் போட்டு கரெக்டாக பக்குவமாக கழட்டணும் இன்னர் ட்ரம்மை. இது கீர் பாக்ஸோட மேல். இது ஒரு காடி உடைஞ்சாலும் கீர் பாக்ஸ் மாத்திர மாரி இருக்கும். பார்த்து நம்ம கவனமாக கழட்டணும். நானே பார்த்து கொஞ்சம் கவனமாக நான் இந்த நிப்ளர் கழட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உடஞ்சிதுன்னா மேக்ஸிமம் டோட்டலாக கீர் பாக்ஸு மாத்திர மாரி இருக்கும். ஏன்னா காடி அதுக்கு மேலே ஒரு ஸ்க்ரூ போடுற மாரி இருக்கும். நம்ம பக்குவமாக கழட்டி முடிஞ்ச அளவுக்கு மேலே வரும். அந்த பக்குவமாகவே பார்த்தாவே தெரியும். ரெகுலராக இந்த வேலை செய்கிறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். பாருங்கள் ட்ரம்லேயும் எவ்வளோ அழுக்கு. நம்ம கழட்டி இப்போ மேல் இன்னொரு ட்ரம்மை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் உள்ள டஸ்ட்டு எப்படி இருக்குன்ட்டு. மேக்ஸிமம் நம்ம சர்வீஸ் ப்ராப்பராக பண்ணலின்னா ரொம்ப டஸ்ட் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 2 to 3 வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் சர்வீஸ் பண்ணுறது நல்லது. இன்னர் ட்ரம்மில் பாருங்கள் அழுக்கு. அதாவது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் அடித்த மாரியே டஸ்ட் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்ட்டு. அந்த தண்ணி எந்த அளவுக்கு நிற்கிதோ அந்த அளவுக்கு தான் அந்த ட்ரம்மு. இந்த அளவுக்கு அழுக்கு இருந்ததுன்னா ட்ரம்மு லைஃப் டைம் குறையும். மற்றும் எல்லாமே துணி ஒரு வெளுக்கிற மாரி, ஒரு பிச்சு பிடுங்குற மாரி துணி துவைக்கும் போது நம்ம துவைச்சி அதுக்கப்புறம் போடும் பொழுது நமக்கு ஒரு அரிப்பு வர மாரி காரணம் இது மாரி அழுக்குகள் தான். நீங்கள் அப்பப்போ ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணணும். இது அவுட்லன் தண்ணி வெளி வர இடம். இதுவும் பாருங்கள் தண்ணி லைட்டாக துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பாடிக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக கழட்டினா தான் தெரியும். ஃபஸ்ட்டு இந்த மேல் ஒரு கிளிப் மாரி இருக்கிறது கீர் பாக்ஸு. அதை கழட்டிட்டு நாம் பெல்ட்டை கழட்டுவோம். பெல்ட்டை கழட்டினதுக்கப்புறம் 1 by 1 நாம் இது பண்ணுவோம். இப்போ நம்ம எர்த்து ஸ்க்ரூ கழட்டுவோம். எர்த்து ஸ்க்ரூ கழட்டிட்டு நாம் அவுட்ரு தண்ணி வர்றது அதையும் எடுக்கணும். 1 by 1 வாட்ச் பண்ணுங்கள். நாங்கள் கரெக்டாக பண்ணுவோம். பட்டு வீடியோ உங்களுக்கு ஸ்பீடாக இருக்கிற மாரியே இருக்கும். ஸ்பீடுனா ஓரளவுக்கு
ஸ்பீடாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து 30 நிமிஷத்துக்கு மேலே அதை சுருக்கி உங்களுக்கு 19-20 நிமிஷமாக கொண்டு வந்திருக்கேன். பேக் வாய்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் பேசும்போதே எடுக்க முடியாது, சிங்கிளாகவே எடுத்தேன், சிங்கிளாகவே வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ கெப்பாசிட்டர் கழட்டியாச்சு. இப்பொழுது அவுட்லெட் ஓஸு தண்ணி வர அந்த எடுத்தாச்சு ஓஸு. இப்போ சேக் லைனிங் கழட்டி விட்டாச்சு. ட்ரையர் மோட்ரு, அதாவது ட்ரையர் மோட்டரை தனியாக நாம் எடுத்தாச்சு. ட்ரையர் மோட்டரை 8ங்கிற நம்பரை பெல்ட்டும் கழட்டியாச்சு, ட்ரையர் மோட்டரும் கழட்டியாச்சு. இப்போ ஒயரிங் மட்டும் கரெக்டாக நம்ம வந்து எடுத்து விடணும். மோட்டரோட ஒயரிங் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு ஒயரிங்கை தெளிவாக வெளியே எடுத்துகிட்டு எல்லாம் 1 by 1 நாம் வந்து கரெக்டாக பண்ணணும். முடிஞ்சால் இதை கீர் பாக்ஸ் அப்படி ஏதாவது பிளாஸ்டிக் கவரு, அதாவது பத்திரமா நம்ம போட்டு கரெக்டாக நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு இது பாடி பாருங்கள். நம்ம இந்த ட்ரம்மில் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் ட்ரம் ரைட்டாக துருப்பிடிக்க ஆரம்பிக்கிறது. இதற்கு கரெக்டான இந்த ட்ரம்மு, இன்னர் ட்ரம்மு, நிப்ளர் பாருங்கள், பாடி துருப்பிடிக்க ஆரம்பிக்குது. அவுட்ரு ட்ரம்மு கரெக்டாக இதை பார்த்து நிப்ளர் பாருங்கள். ஓரளவுக்கு க்ளீன் பண்ண போகிறோம். இதை க்ளீன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு போகும், முடிந்த அளவுக்கு நம்ம வந்து கிளியர் பண்ணணும். ட்ரம்மு இப்போ வந்து இது கிளியராக உள்ள கரெக்டாக 2 ப்ரெஸ் போட்டு கூட பண்ணிக்கலாம். ப்ரெஸ்ஸு போட்டு யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக நம்ம இது பண்ணிக்கலாம். இது மேஜிக் ஃபில்டரும் க்ளீன் பண்ணுறோம். மேக்ஸிமம் நீங்கள் என்ன லிக்விடை ஏதாவது போட்டு மேக்ஸிமம் எது கிளியர் ஆகுமோ உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் நீட்டாக இது பண்ணிக்கலாம். இது பாருங்கள், அவுட்ரு பாக்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு. வா, முடியல, எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள். அவுட்ரு பாக்ஸில் எவ்வளவு அழுக்கு. இது பாருங்கள், அப்படியே ஒரு கை முனி அளவு எவ்வளோ டஸ்ட்டு தெரியுதுங்களா? பாருங்கள், அந்த இதை தெளிவாக பாருங்கள். இப்படி இருக்கிற அழுக்கு நாம் துணி துவைச்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கும்போது நம்மளால் வந்து யோசிக்கவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அழுக்கு. இந்த அழுக்குலேயே அழுக்கு துணி துவைக்கும்போது எப்படி அழுக்கு போகும், ஆனால் அந்தளவுக்கு போகாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணால் மட்டுமே நமக்கு வந்து மிஷினை மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் திரும்ப சொல்கிறேன், மேக்ஸிமம் 3 years 1 time வாங்க. அப்படி இல்லை, வாரத்துக்கு நீங்கள் 4 time யூஸ் பண்ணினாலே 2 to 3 வருஷத்துக்குள்ளே ஒரு டைமு இப்படி பிரித்து மிஷினை சர்வீஸ் பண்ணால் லைஃப் வரும்னு என்னுடைய ஒப்பீனியன். இப்போ பாருங்கள், அவுட்ரு ட்ரம்மெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி நம்ம பெயிண்ட் அடித்தாச்சு. பெயிண்ட் அடிச்சுட்டு சேக்கப்சரு ஓரமாக வச்சுருக்கோம். இதுவும் ஒயரிங் எல்லாமே ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபிட் பண்ணிய பிறகு அதுக்கு பெல்ட்டு, அதுக்கப்புறம் இந்த லப்பர் பெலோ செட்டை கரெக்டாக உட்கார வைக்கணும். ஒரு மரம் மாறினாலும் இதில் தண்ணி லீக்காக வாய்ப்பு இருக்குது. இதில் இருக்கிற அழுக்கையும் நாம் எடுத்துக்கொள்வோம். எடுத்த பிறகு இதில் பெலோ செட்டை நாம் ஃபிட் பண்ணுவோம். கரெக்டாக உட்கார வைக்கணும். நல்ல துணியை வச்சு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து உள்ள லைட்டாக தான் எடுக்க முடியும். கொஞ்சம் வேறு எது விட்டாலும் உடஞ்சி போச்சுன்னா வம்பு. அதாவது உடையாமல் நம்ம வந்து தெளிவாக பார்த்து பொறுமையாக எடுக்கணும். இது புதுசு மாற்றினாலும் மாற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கரெக்டாக பக்குவமாக போடுறோம். கரெக்டாக ஃப்ரீயாக போட்டோமே எண்டு வரலும் கரெக்டாக டைட் ஆகும், ஒன்றுமே பிரச்சனை இருக்காது.
எண்டு வரலும் டைட் பண்ணோம்னா நமக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், கரெக்டாக ட்ரையர் மோட்டரை உட்கார வச்சு ட்ரையர் மோட்ரு அந்த கொக்கி. இது வந்து சிம்பிள் தான், ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு பார்க்குறவங்களுக்கு புதுசாக. இது கரெக்டாக போட்டு அந்த 3 நெட்டு கரெக்டாக டைட் பண்ணணும். இப்பொழுது கரெக்டாக டைட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கரெக்டாக டைட் பண்ணணும். டைட் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த மோட்டர் சேக்கும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும். இந்த கீர் பாக்ஸுக்கு மேலே வர கிளாம்பு, இது வந்து கீர் பாக்ஸுக்கு ஒரு சேஃபுக்கோசரம் இது வந்து கம்பல்சரி எல்லா மிஷின்லேயும் இருக்கும். இது இருந்தால் டேமேஜ் ஆகாது. ஏன்னா கீர் பாக்ஸுக்கு ஒரு டேமேஜ் இல்லாமல் பார்க்குறதுக்கு தான் இந்த கீர் பாக்ஸுக்கு இந்த மேல் வருது. அதுக்கப்புறம் ட்ரையர் மோட்டரோட சேக் போட்டாச்சு. சேக் போட்டு கரெக்டாக அந்த ஒயரிங் லைன் போய் எர்த்துக்கு ஒயரிங் கொடுத்துட்டு நம்ம கரெக்டாக அந்த எங்கெங்கே கரெக்டாக உட்காருதோ ஒயரு கரெக்டாக நம்ம வந்து இது பண்ணணும். இந்த சேக்கும் உள்ளே கரெக்டாக கொடுத்துட்டு நம்ம வந்து கரெக்டாக பண்ணிக்கணும். கரெக்டாக இது வந்து கழட்டுறது ஈஸி, ஆனால் கரெக்டாக அந்த காடி பார்த்து கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா ஒரு பொசிஷன் மாறினாலும் உட்காராது சேக்கு. கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக நம்ம வந்து பண்ணிக்கணும். இன்னர் ட்ரம்மு அவுட்டர் ட்ரம்மு எல்லாமே நம்ம வந்து கிளியர் பண்ணியாச்சு. இது ஏன் கொஞ்சம் போகலைன்னா ரொம்ப எடுத்தோம்னால ட்ரம்மு வீக் ஆயிரும். அப்புறம் நாளடைவில் ட்ரம்மு இதாகும். முடிஞ்ச அளவுக்கு இது ப்ராப்பராக பாப்பா பண்ணியிருந்தால் இந்த கொஞ்சமும் டஸ்ட்டு இருக்காது. ட்ரம் பாருங்கள், ஓரளவுக்கு தான் முடியும் எடுக்க முடியும். அதுக்கு மேலே எடுத்தாலும் ட்ரம் வந்து வீக்னஸ் குறைஞ்சிரும், அதாவது பர்ஃபார்மன்ஸ் போயிடும். ட்ரம்முனா வீக் ஆயிரும், ரொம்ப மெலிசாயிரும், அப்புறம் இதாகிரும். உப்பு வாசர் போட்டு நாம் செக் நெட்டு கரெக்டாக வச்சு நாம் டைட் பண்ணணும். பாருங்கள், இதான் செக் நெட்டு எல்ஜிக்கு டாப் லோடு வர மாடல். இந்த மாடல் தகுந்த மாரி நம்ம செக் நெட் கரெக்டாக போட்டுக்கணும். ஒவ்வொருத்தர் கழட்டி கொண்டு போய் கடையில் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இல்லை நார்மலாக எப்பயும் தெரியுறவங்களுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்க மெக்கானிக் அவங்க ட்ரைனிங்கில் வந்து அது கரெக்டாக வரும். தான் எல்லாருமே கற்றுக்க முடியும். நான் வந்து இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணுறது ஃபுல்லாக ஓப்பனாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் சொல்கிறேன். இது ப்ராப்பராக கிளியராக நீட்டாக பண்ணுறீங்க நிறைய மெக்கானிக் இருக்காங்க. பட் நமக்கு தெரிஞ்சது ஒரு தெளிவாக ஒரு ப்ராப்பரன்ஸாக எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ. இப்போ நிப்ளர் நாம் உள்ளே வைக்கிறோம். இந்த நிப்ளர் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்க்ரூ வரும். இந்த ஸ்க்ரூ க்ளீன் பண்ணி நாம் இது வந்து ஒன்று ப்ளஸ்ஸால் வந்து டைட் பண்ணுற மாரி இருக்கும், இல்லைன்னா டி பாக்ஸ் 10ஆல் நாம் பண்ணுற மாரி இருக்கும். பண்ணிவிட்டு நாம் வந்து இதில் வந்து மேல் பாகத்தை வந்து கரெக்டாக, அதாவது இந்த மூடி வந்து கரெக்டாக போட்டோம்னா கரெக்டாக பிட் ஆகிக்கும். பாருங்கள், நம்ம கரெக்டாக உட்காந்துச்சு. நான் சொன்னேன் இல்லைங்க, அப்பப்போ இது இப்படி இதில் இருக்கிறது இது எடுத்துட்டு டஸ்ட்டு அழுக்கு அதிகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு அறிகுறி தெரிஞ்சுக்கலாம். நார்மலாக மேல் பாடியை போடுறதுக்கு 4 ஸ்க்ரூ போட்டுக்கலாம். போட்டு மேலே ஏதாவது டைட் பண்ணிக்கலாம். அதாவது இன்னர் ட்ரம்மு அவுட்டர் ட்ரம்மு க்ளோஸ் ஆகிற சர்க்கிள் கெப்பாசிட்டரை நாம் ஃபிட் பண்ணிக்குவோம். கரெக்டாக காடி இருக்குது, கரெக்டாக இதில் உட்கார வச்சுக்கலாம். இந்த காடியில் வந்து உட்கார வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக உட்காந்துக்கும். ப்ரெஷர் சென்சர் ஓஸு கிளிப் நல்லா ட்ரம்மில் அவுட்டர் ட்ரம்மில் வர இதில் கரெக்டாக வந்து போட்டுக்கணும். கரெக்டாக போட்டு கரெக்டாக அந்த சஸ்பென்ஷனில் லைட்டாக ஒரு 2 சுற்று அல்லது 3 சுற்று பிரிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அதில் எந்த லெவலில் இருக்குது. ஒயரிங்கை நம்ம மேலே எடுத்து இன்லெட்டுக்கு வர்றது ஒயரிங் ப்ரெஷர் சென்சருக்கு, அப்புறம்
சுவிட்சுக்கு, அதாவது டோர் சுவிட்சு அதுக்கெல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் சென்சர் எடுத்து நம்ம மேல் கொண்டு வந்தாச்சு. கரெக்டாக அந்த ப்ரெஷர் சென்ஸுக்கு கரெக்டாக போட்டு எப்படி ஃபிட் ஆகும் பார்த்துட்டு அந்த கிளிப்பு நம்ம வந்து செருவிக்கணும். கிளிப்பு செருகிய பிறகு அது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து கரெக்டாக உட்கார வச்சுக்கிட்டோம்னா சேக்கு போட்டுக்கணும். சேக்கு அதுக்கு பவர் சப்ளை போகிறது அது எப்படி எடுக்கும்போது எப்படியோ அதேமாரி கரெக்டாக பொசிஷன் பார்த்து சேக்கை வைக்கணும். இப்பொழுது நாம் கரெக்டாக இது பண்ணிவிட்டு இது வந்து கோல்டு அல்லது கோல்டு ஹாட் ரெண்டு ஒரே வால்வில் 2 இன்லெட் லைன் இருக்குது. இந்த மாடலுக்கு எல்ஜி பொறுத்தவரையிலும் டாப் லோடில் இப்படி வரும். ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு இன்லெட்டு டைப் இருக்குது. கரெக்டாக ஒயரிங்லாம் பார்த்திங்கனாவே அப்படியே டக்குன்னு அதுக்கு அப்படியே கரெக்டாக தான் வரும். ஒன்றும் தயக்க தேவையில்லை. ஓரளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக டோர் மேல் ஃபிக்ஸ் பண்ணுறோம். மேல் டோரை செய்ய இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சூப்பராக நம்ம கற்றுக்கலாம். கரெக்டாக உட்காந்துக்குச்சு இந்த டோரு. இது வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கழட்டுற மாரி தான் இந்த சுவிட்சு. கரெக்டாக உள்ளே போகணும், உள்ளே போய் லாக் ஆகணும். மறுபடியும் வரணும்னா நம்ம இதை பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஃபிக்ஸ் ஆகிடுச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே கீழே எல்லாமே அவுட் ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருக்குமா அப்படிங்கிறது தெளிவாக ஒன் டைம் பார்த்துக்குவோம். எல்லாமே நாம் தெளிவாக பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு டைமுக்கு 2-3 டைம் கரெக்டாக செக் பண்ணிட்டோம்னா உள்ள ஒயரிங் இருக்கா, வெளியூர் ஏற்ற ஒயர் கொடுக்கல அதையும் பார்த்து கொடுக்கணும். அப்படின்னு பார்த்துட்டு நாம் இந்த ட்ரம்மில் கரெக்டாக நம்ம அடிப்பாகம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பேக் சைடு தண்ணி ஏதாவது லீக் ஆகுதா அப்படிங்கிறது பார்க்குறக்கோசரம் நம்ம பின்னாடி அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த ஸ்க்ரூவும் டைட் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக உக்காந்துக்கிச்சு. ஒயரிங் எல்லாமே நீட்டாக கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ நாம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. கரெக்டாக நம்ம வந்து இன்வெர்ட் வால்வு கொடுத்துட்டோம். ஆனால் ஹாட்டில் வந்து தண்ணி லைட்டாக லீக் ஆகுது. ஏன்னு ப்ராப்ளம்னா இன்வெர்ட் வால்வு ப்ராப்ளம் இருக்கலாம். முதல்ல வந்து இது லீக் ஆகுது, ஆனால் இப்போ லீக் ஆகுது, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல நாம் ஃபிட் பண்ணது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகி மோட்ரு நமக்கு ஓடுதா அப்படிங்கிறத நாம் தெளிவாக பார்க்கலாம். தண்ணி அந்த ஹாட்டில் இருந்து ஒரு தண்ணி இப்போ தண்ணி எடுக்குது. குயிக் வாஷில் போட்டிருக்கோம். கட்டு துணி எதுவுமே கவனிக்காமல் இது இப்படி இருக்கக்கூடாது. நம்ம வேறு ஏதாவது உள்ளே வச்சிருக்கோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரன்னிங் பண்ணணும். தண்ணி வாட்டர் லைன் வந்தோடனே கட் ஆஃப் ஆகி ஓடணும். இப்போ குயிக் வாஷில் தான் வச்சுருக்கோம். டர்போ ட்ரம்மு இந்த மாடல். இப்போ தண்ணி லெவல் வந்தோடனே கரெக்டாக நம்ம வந்து ஓடணும். கரெக்டாக வந்து ஓடிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தண்ணி லீக் ஆகிறதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இப்போ யோசனை. இன்லெட் வால்வில் கீழே ஏதாவது தண்ணி லீக் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பார்க்கணும், கம்பல்சரி. இதில் தான் முக்கியம். தண்ணி அதாவது ஸ்பின் ஓடி தண்ணி அதுக்கு முன்னாடி வெளியே எடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டாக தண்ணி எடுக்கணும். இல்லாத டைமு தண்ணி வருதா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கணும். பாருங்கள், எதுவும் வருதா வரலையான்னு நானும் தொடச்சி க்ளீனாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். மெயினாக இது வாட்ச் பண்ணணும். இதுதான் இப்போ வந்து ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து கரெக்டாக ஓடும்போதும் வந்து போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே நீட்டாக இருந்து இன்லெட் வால்வு எல்லாமே கொடுத்தாச்சு நமக்கு. ஓகே, இப்போது ஹாட் வாட்டர்லேயும் தண்ணி வந்து